Hi friends, welcome to vikiscorner. இன்னைக்கு வீடியோல நம்ம குழந்தைகளுக்குரிய ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்நாக் வந்து வாழைப்பழம் கொழுக்கட்டை. இதுக்கு நான் ஒரு வாழைப்பழம் எடுத்துருக்கேன், கனிஞ்ச வாழைப்பழம். அதை நல்லா ஃபஸ்ட்டு மசிச்சுக்கணும். மசிச்சுட்டு இதில் 2 ஸ்பூனு கோதுமை மாவு கலந்துக்கலாம். அப்புறம் நாட்டு சர்க்கரை வந்துக்கிட்டு ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட கரெக்டாக இருக்கும். 1.5 to 2 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இனிப்புக்கு தகுந்தாப்பில் ஒரு துளி ஏலக்காய் பவுடர் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கையில் கொஞ்சம் பெனஞ்சு பாருங்கள். ஃபுல்லாக மாவு மைதி தான் பெனையணும். இதை பெனஞ்சு பாருங்கள். இதில் நீங்கள் துருவன தேங்காய் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் துருவன தேங்காய் இப்போ சேர்த்துக்கல. என்னோடய குட்டி பையனுக்கு கொஞ்சம் தேங்காய் அவ்வளோவா பிடிக்காது, அதனால தான் சேர்த்துக்கல. கொஞ்சம் நெய் போட்டு பெனஞ்சு பாருங்கள். ஃபுல்லாக பைண்டாக வரலை அப்படிங்கும் போது தண்ணி பசு அதிகமாக இருக்குன்னா கூட 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எனக்கு ஓவராலாக 3 ஸ்பூன் கோதுமை மாவு தேவைப்பட்டுச்சு. இதுக்கு கொஞ்சம் நார்மலான சப்பாத்தி மாவு அளவுக்கு இது டைட்டாக நீங்கள் பிணையக்கூடாது. அதோட ரொம்பவே சாஃப்டாக கொஞ்சம் தண்ணி பதத்தோடு தான் இதை பிணையணும். நெய் போட்டு லைட்டாக உருட்டிட்டு கையில் நெய் தடவிட்டு ஒரு குட்டி பிளேட்டு, ஏன்னா சின்ன உருண்டை தான், நம்ம இட்லி சட்டியில் நிறையா செய்யலை. இட்லி சட்டிலையும் நீங்கள் இதை பண்ணிக்கலாம். எனக்கு சும்மா ஒரு 5 பீஸ் தான் வந்ததுங்கிறதுக்காக நான் ஒரு கடாயில் நம்ம எப்படி இட்லி சட்டியில் வச்சு அவிக்கிறோமோ அதே போலவே 10 நிமிஷம் அவிச்சு இதை எடுத்துடணும். ரொம்ப சாஃப்டாக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாழைப்பழம் இருக்கிறனால, நாட்டு சர்க்கரை இருக்கிறனால ரொம்பவே ஹெல்தி. குழந்தைங்களுக்கு வெயிட்டும் கூடும். அதனால் இது நீங்கள் 1 வயசு குழந்தைலேருந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், பிச்சு காமிக்கும் போதே எவ்வளோ சாஃப்டாக இருந்தது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க இப்போ 2வது ஆப்ஷனுக்கு போகலாம், 2வது ஸ்நாக்குக்கு போகலாம். பன்னீர் ஆம்லெட். இதில் என்ன அப்படின்னா ஒரு எக் எடுத்துக்கோங்க. ஒரு எக் எடுத்துகிட்டு அதில் 1 துளி சீரக பவுடர், 1 துளி மிளகு, அப்புறம் உப்பு, இதை போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்காக செய்கிறோங்கிறனால இதில் நான் எதுலேயுமே மிளகா சேர்த்துக்கல. அதுக்கு பதிலாக பெப்பர் பவுடர், மிளகு தூள் தான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பன்னீர் நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணுவேன். அக்கார்டிங்லி, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுவேன். பன்னீர், கொத்தமல்லி, வெங்காயம், அப்புறம் கேரட்டு, திருவின கேரட்டு. இது எந்த அளவுக்குன்னா கெட்டியாக வரணும். நம்ம இது குட்டி குட்டியாக ஸ்நாக் மாதிரி தான் தர போகிறோம். அதனால கெட்டியாக வரணும். அதனால் 2 ஸ்பூன் எனக்கு ஒரு முட்டைக்கு தேவைப்பட்டுச்சு. கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட நல்லா பொடிசாக நறுக்குன வெங்காயம், இதை நல்லா கலந்துக்கோங்க. கொத்தமல்லி டேஸ்ட்டு ரொம்பவே கூட்டும். அதனால பொடிசாக கட் பண்ணி கண்டிப்பாக அதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். அதுதான் ஓகே. இப்போ இதை நீங்கள் ஒரு தோசைக்கல்ல நார்மலாக லைட்டாக எண்ணெயை வச்சு தடவிட்டு இதை குட்டி குட்டியாக நீங்கள் ஊற்றி கொடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஏன்னா பெருசாக ஒரே இதாக கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப பெருசாக தெரியும் அவங்களுக்கு. குட்டி குட்டியாக இருக்கும் போது ஸ்நாக்குக்கு ஈஸியாக எடுத்து சாப்பிடுவாங்க. 2 வயசு முதல் தாராளமாக கொடுக்கலாம். 1.5 வயசு குழந்தைக்கு கொடுத்து பாருங்கள். சேர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கொடுங்க. ஏன்னா எதுனாலுமே நம்ம குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு சேருதான்னு பார்த்துக்கணும். கொஞ்சமாக கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணும். என்னோடய பையனுக்கு 2 வயசு, சின்னவனுக்கு 2 வயசு ஆகுது. அவன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான் இதை. அப்புறம் என்னோட பெரிய பையனும் விரும்பி சாப்பிடுவான். காரம் அதிகமாக 2 பேருமே சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த மாதிரி லோ ஃப்ளேமில், ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் நீங்கள் இதை குக் பண்ணணும். அப்படின்னா தான் இதோட சாஃப்ட்னஸ் போகாது. கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் கொஞ்சம் குக் பண்ணிவிட்டு மெதுவாக திருப்பி போட்டு எடுக்கணும். இப்போ பன்னீர் அப்புறம் முட்டை ரெண்டுமே சத்து போடும், குழந்தைங்களுக்கு வெயிட்டு கூடும். 2லேயும் ப்ரோட்டீன் இருக்குது. முட்டையில் கால்சியம் அதிகம், எலும்புகளுக்கும் நல்ல வலுவு. அதனால கேரட்டு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு, ஸ்கின்னுக்குலாம் நல்லது. அதனால ஐசைட்டும் நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ இது கம்ப்ளீட்டாக ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்கு. எக்கோட சேர்த்து நம்ம இதையும் கொடுக்குறனால நல்லா ஹெல்த்தியாக விரும்பியும் சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், 2 சைடும் திருப்பி போட்டு நல்லா சாஃப்டாக இருந்தது. விரும்பி சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் பொதுவாகவே குழந்தைங்க வித்தியாசமான ஸ்நாக் தான் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நட்ஸ் லட்டு. அதாவது எல்லா நட்ஸ் இருக்குதுல்ல, அதோடு சேர்த்து லட்டு இது. இதில் ஒரு 50 கிராம் பாதாம் எடுத்துக்கிறேன். அதை லைட்டாக லோ ஃப்ளேமில் தான் ஹீட் பண்ணி, கடாயை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். முந்திரி ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அதையும் லோ ஃப்ளேமில் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆகணும், மெயின் அதுதான். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், மேலே ப்ரௌனிஷாக வரும். பாதாமும் அப்படி தான், முந்திரியும் அப்படி தான். ஸோ இதையும் நம்ம அந்த மாதிரி வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கணும். நல்லா ஆற விட்டுட்டு நம்ம இதை பவுடர் பண்ணணும். இப்போ வால்நட் எடுத்துக்கோங்க. வால்நட் இதையும் அதே மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாமே 50 கிராம் தான் எடுத்துருக்கிறேன், பாதாம், முந்திரி, வால்நட்டு. இப்போ பம்கின் சீடும் அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீடும் இது நான் ரெண்டுமே
ஒவ்வொரு பெரிய ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதுவும் வந்துட்டு ஸ்கின்னுக்கு வந்துட்டு ரொம்பவே நல்லதுன்னு வாங்க. அதனால் வந்துட்டு இதை எடுத்துருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா கூடும், செமிக்கிற தன்மையும் இதில் இருக்குது. அப்புறம் பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து உங்களுக்கு நிறையாவே இருக்குங்கிறது உங்களுக்கும் தெரியும். அதோடு சேர்த்து ஒரு 10 திராட்சை வந்துட்டு, காஞ்ச திராட்சை, கருப்பு திராட்சை, அதுலேயும் இரும்பு சத்து இருக்குது. அதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் நல்லா வந்துட்டு சாஃப்டான டேட்ஸாக இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா கனிகிற டேட்டாக இருக்கும்ல, டேட்ஸ் இருக்கும்ல பேரிச்சம்பழம், அதை பார்த்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நெய் 2 ஸ்பூனை ஊற்றி லோ ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இது ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு அது வந்து கெடாமல் இருக்கும், அதுக்காகத்தான். 1 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம நட்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, நல்லா ஆறினதுக்கப்புறம் பவுடர் பண்ணிவிட்டு அதில் இந்த சூட்டோட பேரிச்சம்பழத்தை போட்டு கொஞ்சம் நல்லா பெனஞ்சு மெதுவாக பெனையணும். நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பெனைங்க, கை சுட்டுக்காமல். அந்த மாதிரி பெனஞ்சு நம்ம லட்டு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கெட்டியாக வரும். இந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்ம லட்டு பிடிச்சி வச்சுக்கணும். கையில் கொஞ்சோண்டு நெய் தடவிக்கோங்க, உங்களுக்கு பிடிக்க வரல அப்படின்னா. எனக்கு நல்லாவே பிடிக்க வந்தது, இருந்தாலும் நான் கொஞ்சோண்டு நெய் தடவிக்கிட்டேன். நெய் தடவிட்டு 1 மாதம் இதை தாராளமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். டெய்லி ஒரு லட்டு கொடுங்க. பாதாம் கண்ணுக்கு நல்லது, உங்களுக்கு தெரியும். விட்டமின் இ இருக்குது, முடிக்கும் நல்லது, மெமரி பவருக்கு நல்லது. அதே போல் வால்நட்டும் மெமரி பவருக்கு ரொம்ப நல்லது. கேஷ்யூ வெயிட் கூடும். இந்த மாதிரி ஒரு ஸ்நாக் கொடுங்க டெய்லி. உங்கள் குழந்தைங்க ரொம்பவே வந்துட்டு ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ இப்போ வந்துக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோக்கு போகலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து ப்ரெட்டும் பன்னீரும் சேர்ந்த ஆம்லெட் தான். ஒரு 2 பீஸ் கார்ன் எடுத்துகிட்டு நல்லா சீச்சு வச்சுக்கிறேன். நான் சீக்கிரத்தில் வச்சு சீச்சிக்கலாம், கிரேட் பண்ணிக்கலாம். இதை வந்து மிக்சியில் போட்டு அடிக்கணுனாலும் நீங்கள் அடிச்சுக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு இதை ஃப்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, சீச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2 பீஸ் தான் வந்துட்டு இதை எடுத்துருக்கேன். அதாவது வந்துட்டு ஒரு பெரிய கார்ன் இருக்கும்ல, அதை 3 பீஸாக கட் பண்ணால் அதில் 2 பீஸ் வந்துட்டு நான் இதுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு கேரட்டும் சேர்த்துக்கிறேன். கேரட்டும் சீச்சுக்குவேன் நான் ஃபுல்லாக. பன்னீரும் வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் மட்டும் ஆயில் போட்டுக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ மோஸ்ட்லி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆனியன் வந்துட்டு ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், லைட்டாக சாஃப்ட் ஆனோடனே வந்துட்டு நம்ம சீச்சு வச்சுருந்த கேரட்டு, பன்னீர் இதை போட்டுட்டு வந்துட்டு ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் வரைக்கும் கொஞ்சம் நல்லா இதை ரெண்டையுமே கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம பன்னீர் வந்துட்டு உடனே போட்டுட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, அது வந்து ஹார்டாயிடும். அதனால வந்துட்டு பன்னீர் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. பன்னீரோட கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. இதை போட்டுட்டு ஒரு 20-30 செகண்ட் வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வந்துட்டு இதை வதக்கினா போதும். இதுவுமே வந்துட்டு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எந்த ஒரு ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கலான வந்துட்டு குழந்தைங்களுக்கு தேவையில்லாதது வந்து இதில் சேர்க்க போகிறதில்ல. இதில் சேர்க்க போகிற மசாலாவும் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், சீரகத்தூள், அப்புறம் மிளகுத்தூள், அப்புறம் வந்து கசூரி மேத்தி ஒன்றும் கிடையாது. இது வந்து நம்ம வெந்தயக்கீரையோட காஞ்ச வந்துட்டு இலை தான். அப்புறம் உப்பு தேவையான அளவு. இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப கூட்டும், சத்தும் தான். அதனால் வந்துக்கிட்டு இந்த மாதிரி இதை வந்துட்டு ஒரு 20 நிமிஷம் சொல்கிறேன், 20 செகண்ட் கிட்ட லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். நம்மளோட அந்த ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக வந்து சாஸ் தடவிக்கோங்க ப்ரெட்டில். ஒன்ஸ் இன் அ வைல் நம்ம ப்ரெட் கொடுக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ஸ்டஃபிங் வந்து கம்ப்ளீட்டாக ஹெல்த்தியாக தான் கொடுக்குறீங்க. நம்ம எல்லாமே கொடுத்து பழகினா தான் வந்துட்டு குழந்தைங்க பொதுவாக சாப்பிடுவாங்க. இல்லாட்டினா வெளியே சாப்பாடு மட்டும்தான், வெளியில் சாப்பிட்றதோட நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அது எவ்வளோ ஹெல்தி. அதனால் நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் தாராளமாக இதை செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இந்த ஸ்டஃபிங்கை வந்துட்டு நான் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டா சீஸ் வந்துட்டு நான் எடுத்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் பைண்ட் ஆகும், இல்லாட்டினா உதுந்துடும். அதுக்காக சீஸ் எடுத்துருக்கேன். நீங்கள் வேணும்னா மேயோனீஸ் கூட எடுத்துக்கலாம். எது உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்குமோ அதை எடுத்துக்கலாம். என் குழந்தைங்க 2மே சாப்பிடுவாங்க. நான் வந்து 2யும் மோஸ்ட்லி கம்பைன் பண்ண மாட்டேன். ரொம்ப லைட்டாக தான் கம்பைன் பண்ணுவேன், நிறையா கம்பைன் பண்ண மாட்டேன். ஹெல்த்தை சூஸ் பண்ணுறனால, ஹெல்த் ஆப்ஷன்னால். ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 ஸ்டஃபிங் பண்ணியாச்சு. நெய் போட்டு டோஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சீஸும் ஆட் பண்ணியிருக்கிறோம். பட்டருங்கிறது ரொம்ப ஹெவி ஆயிடும். நெய் வந்து அந்த அளவுக்கு ஹெவி ஆகாது, ஹெல்த்தியும் கூட. கம்பேர் பண்ணல பட்டரோட வந்துட்டு நெய் வந்து ரொம்ப ஹெல்தி. அதனால நெய் போட்டு லைட்டாக ப்ரஷ் பண்ணி லோ ஃப்ளேமில் 2 பக்கமும் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நான் கிறிஸ்பியாக கொடுக்கல, ஏன்னா ப்ரெட்டோட சாஃப்ட்னஸும் இருக்கணும். இப்போ க்ரில் பண்ணோன்னா ரொம்ப கிறிஸ்பி ஆயிடும். அந்த கிறிஸ்பினஸ் வந்து குழந்தைங்களால சாப்பிட முடியாது, மெல்ல முடியாது. அதனால நம்ம நார்மலாக வந்துட்டு தவாலே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம், குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொன்று இதுலேயே என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோல் மாதிரி பண்ணிக்கலாம். இதுவும் வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் 2 விதமாக இதை செஞ்சு கொடுக்கலாம். இதை தாராளமாக நீங்கள் வந்துக்கிட்டு
2 வயசு குழந்தையிலேருந்து தாராளமாக கொடுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டன் பண்ணிட்டீங்கன்னா வந்துட்டு ப்ரெட்டு மடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். கொஞ்சமாக ஆஸ் யூஷுவல் ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க, ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து சைடில் வந்துட்டு தண்ணி வச்சு லைட்டாக கை வச்சு விரல் வச்சு நீங்கள் தொட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அது வந்து ஃபுல்லாக சைட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். லைட்டாக மடித்து இது பண்ணுங்கள், கொஞ்சம் கூட டைட்டாக இது பண்ணிடாதீங்க. மடிக்கவில்லைன்னா எடுத்து வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு இது பிய்யாமல் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் சீஸ் வேணுனாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு ஸ்லைஸில் மட்டும்தான் வந்துட்டு இதில் சீஸ் ஆட் பண்ணியிருக்கேன், மித்த இதுலேயுமே சீஸ் ஆட் பண்ணல. ஏன்னா இது காரமே கிடையாது, நம்ம ஜஸ்ட்டு மிளகுத்தூள் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஹெல்தி தான், கம்ப்ளீட்டாக ஹெல்தி தான். நீங்கள் தாராளமாக இதையும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி வந்துட்டு நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையோ 10 நாளைக்கு ஒரு தடவையோ இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இதையும் ரெடி பண்ணிக்கலாம். அதே போலவே வந்துக்கிட்டு ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு வந்துட்டு தவா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து நெய் போட்டு அதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த வந்துட்டு நான் ஒரு 5 பீஸ் செஞ்சுருக்கிறேன். 5 பீஸையும் வந்துட்டு இதில் வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே வந்து 2 பக்கமும் வந்துட்டு கரெக்டாக ஃப்ரை பண்ணி இதை எடுத்துக்கணும். நம்ம மூடிலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா லோ ஃப்ளேமில் பண்ணிங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். அதனால தான் நெய் வந்து டேஸ்ட்டு ரொம்ப கூட்டும். அதே போலவே நீங்கள் பன்னீரும் கார்னும் சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி கசூரி மேத்தியும் இதில் சேர்த்தீங்கன்னா குழந்தைங்க இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டோம் இதை. ஸோ வந்து இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். எந்த மாதிரி ரெசிபிஸ் உங்களுக்கு வேணுங்கிறத வந்துட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்தாப்பில் உங்களுக்கு வீடியோஸ் கொண்டு வருவேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய் பாய்.